இளநரையை போக்க மற்றும் தலைமுடி நல்லா அடர்த்தியாகவும் கருமையாகவும் வளர பிளாக் ஹேர் பேக் பவுடர் செஞ்சு காட்டுறேன்ப்பா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது ஒரு சிலர்கள்லாம் ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, என்னால் செய்ய முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு அம்மா வந்து சேல் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம், ஃபோன் கால் வேண்டாம். நீலி அவுரியலை எடுத்திருக்கேன். இந்த நீலி அவுரியலை வந்து ரொம்ப நம்மளுக்கு முடிகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா உங்களுக்கு நரமுடிகள் வெள்ளை முடிகள் இந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கும்போது இந்த நீலி அவுரியை நம்ம இலையை எடுத்து நம்ம பவுடர் ஆக்கி நம்ம தலைக்கு தேய்க்கும் போது சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இப்போ வயசு ஒரு 12 வயசு 13 வயசு 20 வயசு இப்படி பசங்களுக்கெல்லாம் வந்து இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து நரமுடி விழுந்துருது. அப்போ அவங்களுக்கு வயசு கம்மியாக இருக்கமே தான் சின்ன பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு ரொம்ப கதைதாக இருக்கும். அதனால நம்ம இந்த அவுரி இலையை வந்து நம்மளை வந்து அப்ளை பண்ண இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்க ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் யூடியூப் சேனலை பாருங்க.